குட் ஈவினிங். நான் ஐஷா. ஏம் ராயல் அகாடமியில் படிக்க வாய்ப்பு கிடைச்சது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் ஏம் ராயல் அகாடமியில் படிக்க போகும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அஸ்மா மிஸ் அதை எப்படி ஒரு கஸ்டமருக்கு சுத்தமாகவோ எப்படி கஸ்டமைட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி தந்தாங்க. அஸ்மா மிஸ்க்கு நன்றி. அவங்க இல்லாட்டி நான் இவ்வளோத்துக்கு அக்ஷா பியூட்டி ப்ராடக்ட்ஸை அறிமுகம் செஞ்சிக்க மாட்டேன். அஸ்மா மிஸ்க்கு ரொம்ப நன்றி. अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू. මගේ නම ෆාතිමා රිෆ්ලා. මං ආවේ ගාල්ලේ ඉඳලා. මම මේ ඇකඩමි එකට සම්බන්ධ වුණේ Zoom හරහා තමයි. හැබැයි අපේ ගුරුතුමිය විසින් අපිට මේ හැම දෙයක් හොඳට කියලා දුන්නා. කොහොමද කොස්මැටික් මැනුෆැක්චරින් කරන්නේ, ලේබලින් කරන්නේ හැම දෙයක්ම. ඇත්තටම කිව්වොතින් මේ කෝස් එකට සම්බන්ධ වුණායින් පස්සේ තමයි මට මේ හැම දෙයක්ම කියන කොස්මැටික් සම්බන්ධ සියලු දේවල්ම දැනගන්න පුළුවන් වුණේ මේ කෝස් එක හරහා. ඒ වගේම ඔයගොල්ලන් මේ කෝස් එකට සම්බන්ධ කැමැත්තක් තියෙනවා නම් ඒම් රොයල් අකාඩමි හරහා ඔයගොල්ලන්ට අපේ අස්මා මුස්තාක් මැඩම්ගෙන් අධ්‍යාපනය හදාරන්න පුළුවන්. මම ආරාධනා කරනවා සියලු දෙනාටම ඇවිල්ලා මේ මුස්තාක් මැඩම්ගෙන් අධ්‍යාපනය ලබා ගන්න කියලා. ඒ වගේම අස්මා මුස්තාක් මැඩම්ට මම සුබ පතනවා මෙම අකාඩමි එක දිගටම කරගෙන යන්න. අල්ලාහ් දෙවියන්ගේ ආශිර්වාදය ලැබෙන්න ඕන කියලා. Thank you. அஸ்ஸலாமு நான் ஏம் ராயல் அகாடமி ஸ்டூடெண்ட் எங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை வெளிக்கொண்டு அஸ்மா மிஸ்ஸுக்கு தான் நாங்கள் பெரிய ஒரு நன்றி செலுத்தணும். இந்த அளவுக்கு திறமை எங்களுக்குள்ள இருக்குதா என்று யோசிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு எல்லாமே இருக்குது. அந்த அளவுக்கு அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். கிளாஸ் அவங்க கொண்டு போகிற விதம், அவங்களோட கைண்ட்னஸ் எல்லாமே சூப்பர். எங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு பெரிய ஒரு திறமை இருக்குன்னு சொல்றது இந்த ஏம் ராயல் அகாடமிக்கு வந்ததுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. எங்களோட பாதையை சீராக்கி தந்த அஸ்மா மிஸ்ஸுக்கு பெரிய ஒரு நன்றி. அதே போல அல்லாஹ் தாலாவுக்கும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன்.